ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜிஜி ருசி பட்ஸ். நலமா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி எல்லாருக்கும் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்த வேப்பம்பூ வச்சு பார்க்க போகிறோங்க. இப்படி அடிக்கடி நாம் செஞ்சு சாப்பிடும்போது இயற்கையாகவே நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கூடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியான வேப்பம்பூவை வச்சு கசப்பு தன்மை தெரியாமல் ஈஸியாக எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுடலாம். ஃப்ரெஷ்ஷான பூங்கிறதுனால நான் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இந்த வேப்பம்பூவை நெய்யில் நல்லா போட்டு வதக்கி நம்ம சேர்த்துக்கிறதுனால மருத்துவ குணங்கள் அதிகமாக கிடைக்கும், கசப்பு தன்மையும் தெரியாது. இதனால் குழந்தைகள் என்ன செய்வாங்க, இது ஈஸியாக சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டுக்குவாங்க. ஒரு மிக்ஸி பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூனு துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனு மல்லி, காஞ்ச மல்லி, ஒரு 2 ஸ்பூனு மிளகு, ஒரு 10 பல்லு பூண்டை தொலி நீக்கி வச்சுருக்கிறேன். ஒரு சில பூண்டுகள் பெருசாக இருக்கிற மிக்ஸி பவுலில் போட்டு நம்ம பிளெண்ட் பண்ணுறதுக்காண்டி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகா. இது காரம் அதிகமாக இருக்கும், அதனால் 2 எடுத்துருக்கிறேன். காரம் அதிகமாக வேணுங்கிறவங்க எக்ஸ்ட்ரா கூட 1 எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் இப்போ பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் எடுத்துருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு 1/2 ஸ்பூன் வெந்தயம், இதில் ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கொஞ்சமாக போட்டுருக்கேன். ஒரு தக்காளி பழத்தை இப்படி கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூனு மஞ்சள் பொடி, 1 ஸ்பூனு காயம். இப்போ இதில் நம்ம பிளெண்ட் பண்ணியிருக்கிற இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த பதத்துக்கு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பண்ணி நல்லா வதக்கிட்டு இவ்வளவு சைஸுக்கு புளியை நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி பழத்தை நல்லா கையில் கசக்கி இதே மாதிரி பியூரி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம கல் உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் பொங்கட்டும். எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த வேப்பம்பூவில் பார்த்திங்கன்னா நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். சின்ன குழந்தைங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. வயிற்றில் உள்ள பூச்சியெல்லாம் நல்லா அழிக்கும். அதனால் சிறு வயதுலேருந்தே நம்ம அவங்களுக்கு இந்த மாதிரி பூ ரசம்லாம் வச்சு கொடுத்தோம்னா அவங்களுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இந்த நெய்யில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வேப்பம்பூவை ஆட் பண்ணிடலாம். கூட ஒரு கொத்து மல்லியும் ஆட் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தி லைஃப், ஹெல்த்தி குக்கிங். ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, ஹேர் ப்ராப்ளம், அதாவது ஹேர் ஃபால்ஸு அல்லது டேண்ட்ரஃபு அந்த மாதிரி உள்ளவங்களாம் நம்ம இப்படி வேப்பம்பூ உணவில் சேர்த்து சாப்பிடும்போது நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க நம்மளுக்கு. வேப்பம்பூவை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளும்போது குழந்தைகளுக்கு வயிற்றில் உள்ள புழுக்களை ஈஸியாக சட்டுன்னு வெளியேற்ற இது ரொம்ப உதவுங்க. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை ஜீரணித்து கெட்ட விஷயத்தை வெளியேற்றக்கூடிய லிவருக்கு இந்த வேப்பம்பூ ரொம்ப நல்லதுங்க. Thank you. Bye bye. See you.